friends, welcome to Firecrackers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ சர்ப்ரைஸ் தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சுத்தமாக இருக்கல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் கார்டன் கொஞ்சம் அடக்கி வச்சுருக்கோம். அது நான் என்னதுன்னு சொல்கிறேன். இது வந்து கோகோமர் சீட்ஸ் போட்டது. அடுத்தது பார்த்துடலாம். இதில் ஒரு குட்டி மிளகா விட்டுருக்கு நம்ம மிளகா செடியில். எங்கே பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதில் நாங்கள் வெண்டைக்காய் போட்டிருக்கோம். இதில் அவரைக்காய், அதில் விட்டுருக்கோம். இதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. நான் இதில் வந்து 3 சர்ப்ரைஸ் இருக்குது, நான் காமிக்கிறேன். வாங்க இப்போது என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். என்னென்னா கோகோமர் வளர்ந்துருக்கு. நான் இந்த விதைச்ச வீடியோ நான் உங்களுக்கு போடலான்ட்டு இருந்தேன், ஆனால் என்னால் போட முடியல. அதனால் வளர்ந்த வீடியோ நான் போடுறேன். இதுமாதிரி நான் வீடியோ எடுத்துருப்பேன், ஏன்னா வளர்ந்ததுக்கப்புறம் போடலான்னு சொல்லிட்டு தான் இப்போ வெயிட் பண்ணியிருக்கேன். வந்திருக்கு. இதில் இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் இங்கே ஒன்று இருக்கு பாருங்கள், அப்புறம் இங்கே ஒன்று குட்டியா. இது இங்கே எங்கே பாருங்கள், அங்கே வந்திருக்கா. மொத்தமாக இதில் 10 சீட்ஸ் போட்டால் 3 வந்திருக்கு. இது எங்களுக்கு போதுமானது. ஓகே, அப்புறம் வெண்டைக்காய் செடியில் முளைச்சிருக்கு, அதையும் காமிக்கிறேன் வாங்க. இது வந்து ஒரு க்ரீன் க்ரோ பேக். இதில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் விதைச்சிருந்தோம். இப்போ ஒரு செடி வந்திருக்கு. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதாங்க பாருங்கள். இது வந்து நம்ம வெண்டைக்காய் பாருங்க. இனியும் 2 இது இருக்குது, செடி முருங்கை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி பூ சீட்ஸ் வாங்கியிருந்தோம். அதை நாங்கள் அதிகம் விதைக்கலை. விதைச்சதுக்கப்புறம் அது வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது அப்புறம் நம்ம அவரைக்காய் 2 பேர் முளைச்சிருக்காங்க, அதை எங்கள் அமைக்கிட்ட வாங்க. இது நாட்டவரை சீட்ஸு வாங்கிட்டு வந்து போட்டு ஒரு 2, இது வந்து கரெக்டாக 3ஆவது நாள் முளைச்சிருச்சு. அப்புறம் இங்கே வந்து முளைச்சிருக்குது. அப்புறம் இங்கே முளைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிளர் ஆகுது, அது இறக்கி லைட்டாக தான் தெரியுது, வீடியோவில் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நீ வளரும்னு நினைக்கிறேன். அடுத்த பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து நாங்கள் பிட்டர் கார்டு போட்டிருந்தோம், பாவக்காய் விதை போட்டிருந்தோம். அது எதுவுமே வளரலை, ஏன்னா 3 நாள் தான் ஆச்சு. பாவக்காய் வளர்கிறதுக்கு 10 to 15 நாள் எடுத்துக்கும். இதுதான் நம்ம 4 க்ரோ பேக் செட்டப் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ நான் வந்து கார்டனை வந்து நான் ஃபுல்லாக காமிக்கிறேன் வாங்க. இதுதான் இங்கே கார்டன். இங்கே நம்ம குக்கும்பர் சீடு இருக்குது. இதுதான் இங்கே கார்டன். ஓகே, மிளகாய் செடியில் ஒரு மிளகா வந்திருக்கு, அதையும் நான் காமிக்கிறேன் வாங்க. மிளகாய் செடியில் மிளகா வந்து நான் காமிச்சிருக்கேன், இருந்தாலும் ஒரு டைம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் நம்ம மிளகாய் செடி. எங்கே நம்ம கரை அது அங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்க. இங்கே இதோ இங்கே பாருங்க. இப்போ தான் நிறைய வரங்களுக்கு நிறைய பூ வந்துட்டுருக்கு. இது இங்கே வந்து டொமேட்டோன்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் இந்த மிளகா சீட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து கீழே ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ குட்டியாக இருந்திருக்கும் பாருங்கள். அப்புறம் இதில் வந்து தக்காளி இருக்குது, அதில் டேபிள் ரோஸ், இது அதில் மாதுளப்பழம் மரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. டாட்டா பாய்.